நேற்று காலையில் நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் நம்ம வண்டி எப்படி இருந்துச்சுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. அப்படியே இப்போ ஆப்போசிட்டாக போட்டு உழுது முடிச்சுட்டு கிழுவி எடுத்து பார்த்துட்டு கடைசி பார்த்தா வண்டியில் பெட்ரோல் டீசல் இல்லை. உழுது முடிச்சுட்டு கொஞ்சம் கிடக்கு, இதை வச்சு வீட்டுக்கெலாம் போக முடியாது. அதான் இன்றைக்கி குடுன்னு போயிட்டு ஒரு 3 லிட்டர் டீசல் வாங்கிட்டேன். 3 லிட்டர் டீசலுக்கு 500 300 பிடிங்கிட்டாங்க. இப்படி 284 பிடிங்கிட்டாங்க. சரி என்ன செய்ய அப்படின்ட்டு ஃபோன் அப்படியே ஓரமாக வச்சு ஒத்தையில வீடியோ எடுக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? நம்ம பெட்ரோலை ஊற்றிட்டு வரலாம். காற்று ரொம்ப அடிக்குங்க. நான் அடுத்த வீடியோவில் பெட்ரோல் முடிச்சுட்டு வரேன். எப்படியோ பெட்ரோலை கொஞ்சமாக சிந்தி நிறைய உள்ளே ஊற்றியாச்சு. சரி, உங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நட்டாச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.